Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama. chapter Mataji? Hare Krishna. First chapter, Mataji. Hare Rama. தமிழ்ல எடுக்கவா மாட்டாது, இங்கிலீஷ்லயே இருக்கட்டும். வேதா பேஸ்க்கு தமிழ்ல இருக்க மத்தாஜி உங்ககிட்ட? டிரான்ஸ்லேட் போட்டு பாக்குறேன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் போட்டு பாருங்க. கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு பார்க்கறதுனா பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம வந்து புது புக்கு. ஹரே கிருஷ்ணா. பர்ஃபெக்ட் கொஸ்டின், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ் பார்க்குறோம். மகனோட அனுகிரகம். அதில் நம்ம போன வாரம் ஒரு இன்ட்ரோ பார்த்துட்டு இருந்தோம். பாப் கோஹென் அப்படின்ற சிறந்த டிவோட்டி, பிரபாத்தோட டிவோட்டி. அவங்க வந்து பிரபாத்தா கிட்ட கேட்ட கேள்விகள், சரிங்களா? அதுக்கான ஆன்சர்ஸ். இதை நம்ம நல்லபடியாக கேட்கும்போது, நம்ம இதில் கூட படிக்கிறோம் இல்லைங்களா, பகவத்கீதையில் 4 விதமான மக்கள் வந்து பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் அதில் இவங்க எந்த நேச்சராக இருப்பாங்க? 4 விதமான மக்கள் யார் பக்திக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, people who are in distress, Mataji. உள்ளவங்க, One who seeks wealth. அப்புறம் இன்குவிசிட்டிவ் நேச்சர், என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும்ன்றதுக்கு வருவாங்க. கொஞ்சம் பேரு ஞானத்தை தேடி வர்ற ஞானிகள். ஹரிபோல். இவங்க எந்த நேச்சர்ல இவங்களை நம்ம பாக்குறோம் மத்தாஜி? இவங்க வந்து ஞானிகள் மாதாஜி. ம் ஏன்னா இவங்க ஆல்ரெடி பிரபுபாதரால ஓரியன்ட் பண்ணப்பட்டுட்டாங்க. அதனால இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிடணும்ன்ற எண்ணத்துல வர்றாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். தெரியல எனக்கு. ஐ எம் நாட் ஷூர். எனக்கு வந்து கேள்வியுடையவர்கள் அப்படின்றதுல வந்துட்டு எனக்கு, ஏன்னா ஆரம்பத்துல நம்ம எல்லாரும் அந்த ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு நிலையில வந்து அதுக்கப்புறம் கேள்வியுடையவர்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படணும். இன்குசிட்டிவ். ஹரே கிருஷ்ணா. சோ வந்து கஷ்டத்துல உள்ளவங்க. பிரபுஜி, பக்குவமான கேள்விகளும் பக்குவமான பதில்களும். அதுதான் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ், அதுக்கு ரிலேட்டடான ஆன்சர்ஸ். ஸோ நம்ம அதுதான் பார்க்குறோம். ஸோ அது மாதிரி 4 விதமான மக்கள் வந்து பக்தி சேவைக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். கஷ்டத்தில் உள்ளவங்க, அப்புறம் செல்வம் வேண்டி வருவாங்க, கேள்வி உடையவங்க, அதுக்கப்புறம் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில, பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில வரவங்க. அந்த மாதிரி நிறைய நம்மளுக்குள்ளார அந்த கேள்விகள் ஏற்படும் போது கூட நம்ம கிட்ட உள்ள அந்த சந்தேகங்கள்லாம் போகும் இல்லைங்களா? இருக்கலே வந்தவங்க மகாத்மாக்கள் யார் அப்படின்னா, பகவானுக்காகவே வேற எந்த ஒரு நிலையிலையும் இல்லாம, ஏன்னா மற்ற எல்லாமே வந்துட்டு ஏதோ ஒரு குறை உண்டு. கஷ்டத்துல இருக்கிறனால வந்திருப்பாங்க, இல்லை சந்தேகம் போகணுன்றதுக்காக வந்திருப்பாங்க, இல்லை பொருள் வேணுன்றதுக்காக வந்திருப்பாங்க. ஆனா இருக்கலே ஞானி தான் வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மகாத்மா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவங்கள எனக்கு பிடிக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு என்னையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து பகவான் சொல்லியிருப்பாங்க 7th சாப்டர்ல. ஸோ அந்த மாதிரி இந்த நம்ம இப்போ பர்ஃபெக்ட் கொஷின்ஸ், பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ், இதை நம்ம நல்லபடியாக கோ த்ரூ பண்ணோன்னா, உண்மையாக சொன்னால் எனக்குலாம் இவ்வளோ கேள்விகள் கேட்பேன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நாலேஜ் எனக்கு கிடையாது. ஸோ நம்ம இவங்க கேட்குற அந்த கேள்விகள்லாம் நம்மளும் பக்கத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, எப்பயுமே நம்ம கிரந்தமே அது தானே. எந்த கிரந்தம் நம்ம எடுத்தாலுமே அது வந்து கான்வர்சேஷன் தான். பகவத்கீதையும் கான்வர்சேஷன், பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையில. பாகவதமும் கான்வர்சேஷன் இல்லைங்களா? சௌனக ரிஷிகளுக்கும் இவங்க சூத கோஸ்வாமிக்கும், அதே மாதிரி பரீட்சித் மகாராஜருக்கும் இவங்களுக்கு சுகதேவ கோஸ்வாமிக்கும், அந்த மாதிரி கான்வர்சேஷன்ல தான் எல்லாமே வருது. விதுரர், மைத்ரேயர் எல்லாமே. அந்த மாதிரி இங்கேயும் அந்த கேள்விகள் கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம பக்கத்துல இருந்து நம்ம ரொம்ப கவனமா அப்படியே நம்ம வந்து கவனிச்சோம்னா நிறைய அந்த ரியலைசேஷன், அதே மாதிரி அந்த ரியலைசேஷன் நமக்கு வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். இந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு வர ரியலைசேஷன்லாம் நமக்கும் வருதா அப்படின்னு. அப்பதான் நம்ம சரியா ப்ராக்ரஸ் ஆகுறோம்னு அர்த்தம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பகவத்கீதை கேட்டுட்டே வரோம் அப்படின்னா, 7th ஸ்லோகம் 2.1 வரும்போது நம்மளும் வந்து குரு கிட்ட சரணாகதி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை நமக்கும். ஏன்னா நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ், மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் அர்ஜுனருக்கு இல்லைங்களா, ஸ்டார்டிங்லேருந்து.
என்ன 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 மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸ் அப்படின்னா, அவங்க வந்து சிறந்த டிவோட்டி, சர்வோத்தமன், ஸ்கில்ஸ்ல, குணத்துல, பக்தியில எல்லாத்துலயுமே அவங்க ரொம்ப உயர்ந்தவங்க. ஆனா பகவான் நமக்காக கொடுத்துருக்காங்க அந்த இது இந்த குழப்பத்தை. என்ன மாதிரி அப்படின்னா, சாத்வீக நிலையில ஒரு கலியுகத்துல வர ஒரு சாத்வீக நிலையில ஒரு மனிதன் என்ன மாதிரி மனக்குழப்பங்கள்ல இருப்பாங்க அப்படின்றதுதான். ராஜசம் தாமசம்லாம் இல்லை, சரிங்களா? இந்த சாத்வீகமான குணத்துல உள்ள ஒரு மனிதனுக்கு என்னென்ன குழப்பங்கள் இருக்கும் அதை வந்து பகவான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்களோட இருந்திருப்போம் இல்லையா? ஆனால் ராஜச தாமச குணம் எனக்குலாம் அதிகம் உண்டு. பட் அங்கேயே நம்ம பக்குவப்பட்டுருணும். ஓகே, சாத்வீக குணத்துல இருக்கணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் லெசன். அதுக்கப்புறம் அர்ஜுனர் எப்படி சரணாகதி பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அதே இடத்துல நம்மளும் பண்ணணும். அந்த வந்துட்டு பகவான் வந்து கார்பண்ய தோஷ ஸ்லோகப்ப சரணாகதி பண்ணி ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையா அர்ஜுனர் கொஸ்டின் கேட்கிறப்பெல்லாம் நம்மளும் அப்படியே கூடவே அந்த கொஸ்டின் பின்னாடியே நம்மளும் போறோம். அது அவங்க எப்படிலாம் அதை அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டே வரும்போது கரெக்டா வந்துட்டு அந்த சதுஸ்லோகி முடிஞ்சதுக்கு அப்புறம் பரம்பிரம பரந்தாம அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் அது அந்த ஸ்லோகம். பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்றதுக்கு இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல வந்ததும் நம்ம வந்து அதுக்கப்புறம் வர எந்த இடத்துலையுமே நம்ம வந்து பகவான் மேலே ஒரு சின்ன ஒரு துளி அளவு கூட நம்மளுக்கு அந்த இது வந்துடக்கூடாது. நம்பிக்கை இல்லாமல் இல்லை ஒரு டவுட் எதுவுமே வந்துடவே கூடாது. ஏன்னா அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பரம்பிரம பரந்தாமன் அவங்களும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நாரத ரசித்தர் வியாசர் இவங்களாமும் சொல்லியிருக்காங்க, வியாசர் இல்லாமல் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, இப்போ நீங்களேவும் நீங்கள் தான் சுப்ரீம் பர்சனல் காடன்னு சொல்லியிருக்காங்க சரி. அந்த மாதிரி வந்து வருது அந்த ஸ்லோகம் 10.12 12:13. ஸோ இந்த இடத்துல நமக்கும் அந்த ரியலைசேஷன் வரணும். ஓகே, இதுதான் வந்து ஸ்ட்ராங் எவிடன்ஸ், பகவான் தான் சுப்ரீம் சொல்லி வச்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படி அவங்களுடைய ட்ராவல் பண்ணிட்டு அதே மாதிரி வந்துட்டு நிறைய எனக்கு கேட்கணும், கேட்க ரொம்ப இனிமையா இருக்கு, எப்பயுமே உங்களே நான் நினைச்சுக்கிட்டே இருக்கணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கும் அந்த ஆசை இருக்கணும். ருச்சி கேட்கறதெல்லாம் வந்துட்டு பார்க்கறதெல்லாம் நீங்களாவே தெரியணும். உங்களை பத்தி கேட்கறதெல்லாம் எனக்கு அமிர்தமா இருக்கு, இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு இருக்கணும். அதே மாதிரி அவங்க பகவான் வந்து அவங்களோட ஆப்லன்சஸ்லாம் 10th சாப்டர்ல சொல்லிட்டே வராங்க. வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18th சாப்டர்ல மறுபடியும் வந்துட்டு அர்ஜுனருக்கு அந்த தெளிவு ஏற்பட்டுருச்சு. இனிமே என்கிட்ட எந்த குழப்பமுமே இல்லை, நான் வந்து என்னோட கடமையை நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா? என்கிட்ட உள்ள அந்த அறியாமை அது வந்து நீங்கிடுச்சுன்னு. ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கும் கம்ப்ளீட்டாக நம்மகிட்ட இருக்கிற அந்த அறியாமை அப்படின்றது போகும். ஸோ இப்போ பகவத்கீதைனாலே நம்ம இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், அர்ஜுனர் கூடவே அவங்க கேள்விகள் கேட்கும்போதெல்லாம் நம்மளும் பக்கத்தில் இருக்கிறோம். பகவான் உபதேசம் கொடுக்குறாங்க, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பண்ண நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி எல்லா கிரந்தமுமே நம்ம என்னென்னா அந்த கேள்விகள் கேட்குறவங்க பக்கத்துலேயே இருக்கணும். அவங்ககிட்ட வர அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் நமக்கும் வருதா அதையும் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளும் ப்ராக்ரஸ் ஆகுறோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அது மாதிரி இப்பயும் நம்ம இந்த பர்ஃபெக்ட் கொஷின்ஸ் பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ்ன்றதுல இந்த பாப் கோஹென் அப்படின்றவங்க நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க பிரபுபாதா கிட்ட. நமக்கெல்லாம் அந்த அர்ஜுனருக்கு கிடைச்ச உயர்ந்த வாய்ப்பு பகவான் கிருஷ்ணர் பக்கத்துல இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பிரபுபாதா டிசிபிளுக்குலாம் அவங்க பக்கத்துலேயே இருந்திருக்கிறாங்க. நமக்கு அந்த இதெல்லாம் இல்லை. நமக்கு இப்போ கிரந்தம் மூலியம் தான் எல்லாமே கையில் கிடைக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த கொஷின் அண்ட் ஆன்சர் பார்க்கும்போதெல்லாம் இந்த புக்கில் பிரபுபாதா இவங்க எல்லாரும் இருக்காங்க. சரிங்களா? இங்கே யார் யாரெல்லாம் நம்ம பார்க்குறோம், பாப் கோஹென் பார்க்குறோம், ஷியாமசுந்தர் அப்படின்றவங்க அந்த பிரபுஜி அவங்கள பார்க்குறோம். சரிங்களா? அப்புறம் பிரபுபாதோட செக்ரட்டரி இவங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க. பிரபுபாதா அவங்கள்ட்டலாம் கொஷின் கேட்குறாங்க, ஆன்சர் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டே வரோம். கூட நம்மளும் வந்து கேட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்றது. ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கும் வந்து நல்லபடியாக கிடைக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம போன வாரம் வந்து ஃபஸ்ட்டு சாப்டரில் கிருஷ்ணா த ஆல் அட்ராக்டிவ்ல ஆல்மோஸ்ட் ஒரு பாதி அளவுக்கு பார்த்தோம். நம்ம அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் சொல்லிடலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले
स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपातान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने ते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் வந்து கிருஷ்ணா த ஆல் அட்ராக்டிவ், கிருஷ்ணனாலே ஆல் அட்ராக்டிவ், ராமன்னா ஆல் ப்ளஷர். சரிங்களா? ஏன்னா நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தில் கிருஷ்ணா ராமா ஹரே அப்படின்னு 3 வருது. ஸோ விஷ்ணு பகவானுக்கு நிறைய நாமங்கள், எல்லா நாமங்களுக்கும் நம்மளுக்கு மீனிங் தெரியலனாலும் கிருஷ்ணா ராம ஹரே அந்த 3த்துக்கும் கண்டிப்பாக தெரியணும். அதுக்கப்புறம் இன்னும் நிறையா பகவத்கீதையில் வர அந்த நாமங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கேசவானா என்ன, கோவிந்தானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஹரேன்னா ராதாரண்யமோட அம்சம், ராதாரண்யமாக குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் கிருஷ்ணானே ஆல் அட்ராக்டிவ், அதனால தான் எல்லாரும் கிருஷ்ணாக்கு அட்ராக்ட் ஆகுறது. ஏன்னா அவங்களோட அந்த நாட்டி திங்ஸு, கோபாஸ் கூட விளையாடுறதா இருக்கட்டும், அழகு குப்பாஸ் கிட்டலாம் மாட்டிக்கிட்டு அது இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? சுப்ரீம் பர்சனல் கார்டு, அப்புறம் வந்துட்டு கோபிஸ் கிட்ட என்ன, அப்புறம் அம்மா கிட்ட, இது மாதிரி எல்லாமே அவங்களோட இந்த பாஸ்ட் டைம்ஸ்லாம் பார்த்தோம்னா அவங்களோட அந்த குணங்கள் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் ஒன்ஸ் கிருஷ்ணா கிட்ட வந்துட்டு நம்ம வந்து அன்பு அது வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்துட்டு நம்மளை அவ்வளோ ஆசை வச்சுப்பாங்க. ஹரிபோல் அந்த மாதிரி இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்போ பகவான் வந்து ஆல் அட்ராக்டிவ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு பிரபு இவங்க அமரேந்திர பிரபு கூட ஒரு லெக்சரில் சொல்லியிருப்பாங்க, கிருஷ்ணா அப்படின்றது சான்ஸ்கிரிட்டே அது வந்துட்டு கொஞ்சம் ஒரு சிம்பிள் வேர்டு மாதிரி இருக்காது, கொஞ்சம் வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். தமிழ்லையும் இல்லை, கீரு இஷ்னா அப்படின்லாம் வரும். ஸோ அதனால பகவானோட அந்த ஷியாமசுந்தர் ஃபார்மும் எப்படி இருக்கும் அப்படின்னா திரிபங்கா ஃபார்மில் அப்படி கர்வ்டாக இருக்கும்ல, 3 பெண்ட் வச்சு. அதனால ஒன்ஸ் கிருஷ்ணா வந்து ஹார்ட்டில் வந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா திரும்பி வெளியில் வரவே முடியாதுங்களாம். அந்த கர்வ்ஸ்லாம் இருக்குல்ல, இப்போ ஊசி இருக்குது, நம்ம வந்துட்டு குத்துறோம் இதில் துணியிலையோ இதுலையோ ஈஸியாக வெளில எடுத்துருவோம், ஏன்னா அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பகவான் வந்து ஒரு தடவை உள்ளார இதயத்துக்குள்ளார போயிட்டாங்கன்னா திரும்பி வெளியில வரவே முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு மாதாஜி ஒரு நிமிஷம். ஒரு சின்ன வாய் இருக்கிற பாட்டிலுக்குள்ள நம்ம கஷ்டப்பட்டு இந்த 3ஆ மடங்கி இருக்கிற குச்சியை உள்ள விட்டுறோம்னு வச்சுக்கோங்க, ஆமா உள்ள போற கொஞ்சம் கஷ்டப்படும், ஆனா அதை வெளியே எடுக்கவே முடியாது. அது மாதிரிதான் கிருஷ்ணர் நம்ம மனசுல வர்றதுக்கு டைம் எடுக்கலாம், ஆனா உள்ள வந்துட்டாருன்னா திருப்பி போகவே மாட்டார் அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. ஹரிபோல் மாதாஜி, இந்த இது அனாலஜி எனக்கு ஞாபகம் இல்ல மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி கரெக்டா ஐஸ்வர்யா மாதாஜி சொன்னாங்க மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, கரெக்டா இந்த டைமுக்கு சொன்னது. உண்மையிலே அதுதான், அந்த பெண்டான அந்த இது குச்சி விளையாடிட்டு வெளியில எடுக்க முடியாது. அதே மாதிரி தான் பகவானோட விஷயங்கள், பாஸ்ட் டைம்ஸு, இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, நாமரூப குணநிலைகள், அதெல்லாம் அப்படி ஒரு தடவை உள்ளார போச்சுன்னா திரும்பி வெளியில வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்ஸ் சரணாகதி பண்ணா அதுதான். சரிங்களா? அதனால தான் அதை நம்ம நல்லபடியாக நம்ம ஆத்மார்த்தமாக ஆசையாக நம்ம வந்துட்டு கிருஷ்ணர்கிட்ட பக்தி பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா அதுதான். சொல்லுங்க பிரபுஜி. மாதாஜி சொல்றது ரிப்பீட் பண்ணா நல்லா இருக்கும். மாதாஜியே சொல்லட்டும். அதாவது ஒரு பாட்டிலுக்குள்ளார 3 பெண்டு உள்ள குச்சி உள்ளார விட்டா
சின்ன வாய் இருக்கணும் மாதாஜி, அந்த பாட்டிலுக்கு சின்ன வாய். ம் அந்த வாய் சின்னதா இருக்கும்போது ஒரு பாட்டிலுக்குள்ள ஒரு நெளிஞ்சிருக்கிற குச்சிய உள்ள பத்திரமா உள்ள விடணும்னா நம்ம ரொம்ப கேர் எடுத்து கஷ்டப்பட்டு டைம் எடுத்து தான் செய்வோம். அது ம் உள்ள போன அப்புறம் அது நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெளியவே வராது. அது ம் மாதிரி கிருஷ்ண உணர்வு நமக்கு வர்றதுக்கு நம்மளுடைய மனசு ஒன்னும் ரொம்ப பிரமாதமா இருந்திருக்காது அந்த டைம்ல. சோ கஷ்டப்பட்டு நம்ம உள்ள கடவுளை உள்வாங்குறோம். ம் அப்புறம் வாங்கின அப்புறம் அது வெளியவே போகாது, நமக்கு மனசுல பெர்மனண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஹரே போல். அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஓகேவா பிரபுஜி? ஜானகிராமன் பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே, எடுத்துடலாம். ஆ எடுத்துடலாம், ஒன்றும் சிரமம் ஒன்றும் இல்லை. ஆ. எடுக்க முடியாது, தான் பார்த்தேன். இல்ல இல்ல அதுதான் அந்த நெலிஞ்ச குச்சை நம்ம உள்ளார விட்டோம்னா பிரபுஜி விடுற வரைக்கும் கஷ்டம். அதுக்கப்புறம் அது வந்து நல்லா அது உள்ளார போய் மறுபடியும் அதே பொசிஷன் தான் எடுக்க சிரமம் இல்லையா? ஒரு ஆமா. எக்ஸாம்பிள். ஹரே கிருஷ்ணா. ஆனா எடுக்க வேண்டாம். அப்படி இருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஓகேங்களா? ஸோ நம்ம அதுதான் இப்ப பார்க்குறோம். பகவான் ஆல் அட்ராக்டிவ். அவங்க நாம ரூப குண லீலைகள் எல்லாமே அப்படியே நம்மளை வந்து ஈர்த்துக்கும். அதுதான் சரிங்களா? அந்த வகையில பார்க்குறோம். அது இல்லாம இதுல வந்து நம்ம அதுதான் பார்க்குறோம். என்னன்னா இதெல்லாம் போன வாரம் நம்ம பார்த்துட்டோம். ஆல் பியூட்டிஃபுல். கிருஷ்ணனாலே அந்த 6 ஆப்புலன்சஸும் நல்லபடியா பொருந்த இருக்கும் உங்ககிட்டன்றதும் நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? நேமு, அதுக்கப்புறம் அதாவது ஃபேமஸா இருப்பாங்க. ஸ்ட்ரென்த்து, நாலேஜு, ரினவுன்ஸ்டா இருப்பாங்க. அப்புறம் நான் வெல்தியா இருப்பாங்க. இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே அவங்ககிட்ட பொருந்த இருக்கு அப்படின்றதும் ஸோ அதனால எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. பகவான் கிட்ட அனைத்தும் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆல் பவர்ஃபுல், ஆல் பியூட்டிஃபுல் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். த நேம் கிருஷ்ணா இன்க்ளூட்ஸ் எவ்ரிதிங். அப்சல்யூட் அப்சல்யூட் ட்ரூத் நம்ம பார்க்குறோம் இல்லையா பாகவத்தில். அது மாதிரி இதுலேயும் பகவத்கீதையிலையும் இந்த முத்துக்கள்லாம் தொங்குற மாலை மாதிரி அப்படின்னு வந்துட்டு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். கிருஷ்ணானாலே அப்சல்யூட் அப்படின்னு எவ்ரிதிங். அப்போ எவ்ரிதிங் ஹி மஸ்ட் பி வெரி பியூட்டிஃபுல். அப்போ அவங்ககிட்ட எல்லாமே இருக்கணும். அழகு, அந்த ஃபேமஸ்ஸு, அப்புறம் நாலேஜு, பவரு எல்லாமே இருக்கணும் அப்படின்னு. அப்போ தவறு பண்ணுறவங்களுக்கும் கிருஷ்ணாவை பிடிக்குமானா கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்றாங்க பிரபு பார்த்தா. சரிங்களா? ஏன்னா ஹி வாஸ் த கிரேட் ராஸ்கல் ஆல்சோ அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து எப்படி இது சாத்தியம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கோபிஸோட வந்து அந்த பாஸ்ட் டைம்ஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க. ராதாராணியம்மா டீஸ் பண்ணுறது அதெல்லாம். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு என்னென்னா டிரான்சனென்டல். சரிங்களா? அதுதான் ஏன்னா நம்ம போன வாரம் பார்த்ததை நம்ம பார்த்தோம். பகவான் வந்து மதுராவுக்கு போகும்போது 11 இயர்ஸ் ஓல்டு. அதுக்கும் கீழே வந்துட்டு விருந்தாவனத்தில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இருந்த பாஸ்ட் டைம்ஸ்லாம் ரொம்ப தெய்வீகமானது. 2வது பகவானுக்கு நம்மள மாதிரி கிராஸ் பாடியெல்லாம் கிடையாது. பகவான் சச்சிதானந்த ஸ்வரூபம் விபு. இல்லைங்களா? நம்மளாம் அணு. அதனால எதையுமே கிருஷ்ணா அப்படின்னும்போது அவங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளோட கம்பேர் பண்ணி பார்த்தா அது அபத்தம் தான். சரிங்களா? அதனால நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்க வந்து எல்லாரையும் டீஸ் பண்ணுறது, விளையாடுறது இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு பாஸ்ட் டைம்க்கு என்ன சொல்கிறது, நமக்கு வந்துட்டு இப்போது பகவான் வந்து கோபாஸ் கூடலாம் விளையாடுறது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வர்றது. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப்போட அந்த அஹாசுரன் அந்த இது ஸ்னேக் டீமன் வாய்க்குள்ளே போகும்போது கூட ஃபஸ்ட்டு கோபாஸ்லாம் பார்க்கும்போது அது ஸ்டாச்சுன்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை இது உண்மையிலேயே வந்துட்டு ஏதோ ஒரு டீமன் அப்படின்னு தெரியுது. தெரிஞ்சு உள்ளார போகிறாங்க. போகும்போது ஏன்னா கிருஷ்ணா இருக்காங்கல்ல நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தைரியம். அப்போ இந்த மாதிரி நம்மளும் வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் வந்து பகவான் இருக்காங்களா, பகவான் கூட இருக்காங்களா, அப்போ அது வந்து நமக்கு வந்து பெர்ஃபெக்ட் தான் அப்படின்றது. அவங்க இருக்கும்போது நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பகவான் அவங்க வந்து எல்லாமே அவங்களோட விஷயங்கள் அனைத்துமே வந்து பெர்ஃபெக்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்? ஒரு தவறான குணம் உள்ளவங்க கூட பகவானை பற்றி திரும்ப திரும்ப கேட்க கேட்க அவங்களோட அசோசியேஷன் கிடைக்க கிடைக்க என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களும் வந்து பியூர் ஆவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? அவங்களும் நல்ல நிலைக்கு வருவாங்க. இதுக்கு நிறைய நம்ம வந்து பார்க்கலாம். போன வாரம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இவங்க வால்மீகி ஃபஸ்ட்டு ரத்னாகரா இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நல்ல பக்தி பண்ணி ராமாயணமே எழுதுனாங்க அப்படின்றத பார்க்குறோம். வால்மீகி ஆகி அதுக்கப்புறம் மிருகாரி த ஹண்டர் பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களோட இதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம். அது மாதிரி இன்னொரு பாஸ்ட் டைம்ஸ் கூட சொல்லுவாங்க பொதுவாக. ஒரு பெரிய பாகவதர் வந்து பாகவத்தை வந்து நரேட் பண்ணிகிட்டே வருவாங்களாம். அதில் கிருஷ்ணாவை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஒரு திருடனும் அதில் உட்காந்து கவனிச்சிட்டே இருப்பாங்க.
உடனே வந்துட்டு அதில் வந்து பகவானை பற்றி விளக்கம் கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்து குட்டி குழந்தையா இருப்பாங்க, தனியாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வருவாங்க காட்டுக்கு, கோவர்தன் மலைக்கு. அப்போ அவ்வளோ ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி பகவான் அப்படியே வர்ணித்து சொல்கிறாங்க. உடனே ஒரு திருடனோட கண்ணோட்டம் என்னவா இருக்குன்னா, நகையெல்லாம் அபகரிக்கணும். ஓஹோ! இவ்வளவு நகை போட்டிருப்பான் அந்த குழந்தை. அதுவும் குழந்தை வேற தனியா வேற இருக்குமாமே! அப்பா, அம்மாலாம் கூட இருக்க மாட்டாங்களாமே பெரியவங்கலாம். சரி, ஓகே. நம்ம லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து பாகவதம் கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாகவதர்ட்ட போயிட்டு, "நீங்க சொன்ன குழந்தை எங்க இருக்கு?" அப்படின்னோனே, "விருந்தாவன்ல இருக்குன்னு" சொல்லுவாங்க. அட்ரஸும் சொல்லிடுறாங்க வேற. சரிங்களா? உடனே இவங்களும் என்ன பண்ணாங்கன்னா, போற வரைக்கும் அந்த குழந்தைய நினைச்சுக்கிட்டே போறாங்க. சரி, சரி, இந்த குழந்தை இப்படிலாம் இருக்கும். நம்ம போயிட்டு அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த குழந்தைகிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துடணும் இப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறாங்க. போனால் அங்கேயும் வந்து பகவானும் அங்கே இருக்காங்க. குட்டி குழந்தையா அவங்க அம்மா நிறைய நகையெல்லாம் போட்டு விட்டாச்சு. யசோதா அம்மா அழகு அலங்காரம் பண்ணி அழகாக அமிச்சாங்க அவங்களும். இப்போ வந்து கிருஷ்ணாவை பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு தான் எல்லாம் தெரியுமே, ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியுமே. உடனே வந்து திருடன்றது தெரியுது. உடனே வந்துட்டு ஆசையாக பேசி சமாதானப்படுத்தி ஏதோ ஒரு சாதாரண குழந்தைய சமாதானப்படுத்துகிற மாதிரி ஆசையாக அதுக்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுறாங்க இந்த திருடன். உடனே பகவானும் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதே மாதிரி ஒரு குழந்தை மாதிரி இவங்களும் பேசுகிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து உன் நகையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கே, என்கிட்ட கைட்டு தெரியா அப்படின்னு சொல்லவுடனே, எங்கள் அம்மா திட்டுவாங்க. எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப பயம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். உடனே அதெல்லாம் உங்க அம்மாலாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. குடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, "இல்ல, இல்ல நான் தரமாட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்களாம். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் பகவான்ட்டயே வந்துட்டு பேச்சு குடுத்துட்டே இருக்காங்க. இப்ப என்ன ஆகுது? அசோசியேஷன். அதாவது ஃபர்ஸ்ட் அந்த நம்பிக்கை, ஸ்ரத்தா. மத்தவங்கலாம் பாகவதம் கேட்டாங்க. எல்லாம் கிளாஸ் முடிஞ்சதும் போயாச்சு இல்லைங்களா? ஆனா இந்த திருடன் மட்டும் என்ன பண்ணாங்க? இது உண்மை அப்படின்னு நம்புனாங்க. அதுக்கப்புறம் அங்க போய் என்கொயரியும் பண்ணியாச்சு. எங்க இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்றாங்க, நெனச்சுக்கிட்டே விருந்தாவன் வரைக்கும் பகவான் நெனச்சுட்டே போறாங்க. அங்க போய் பகவானோட அசோசியேஷனும் கிடைக்குது. அவங்க சாப்பிடுறதுல கொஞ்சம் எடுத்து சாப்பிடுறது எல்லாம். சரிங்களா? அப்போ எல்லாம் கிடைக்க கிடைக்க என்ன ஆகுது, அப்படியே பியூரிஃபிகேஷன் வந்து பெரிய டிவோட்டி ஆயிடுறாங்க அவங்களும். அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதான் பகவான் கிட்ட சம்பந்தம் ஏற்பட்டுச்சுனாலே, ஒரு தவறான எண்ணத்துல உள்ளவங்க கூட நல்ல நிலைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்றது இந்த ஒரு பாஸ்ட் டென்ஸ்லேருந்து நம்ம நல்லபடியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் இங்கே பார்க்குறோம். வென் ஹி கம்ஸ் வென் ஹி பிகம் rascal he is also good. Rascaldom is not good, but when it is practiced by Krishna that rascaldom is also good அப்படின்றத பார்க்குறோம். பகவான் குட்டு, பகவான் சைடு அதே மாதிரி அந்த ஒரு நாட்டினஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லது தான். அது வந்து நம்ம மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்குது. சரிங்களா? ப்ரேயிங் டு கிருஷ்ணா இஸ் நாட் ஈவில். சம்ஹவ் ஆர் அதர்ஸ் ஹி பிரேஸ் டு கிருஷ்ணா ஸோ யூ கேனாட் சே தட் ஹீ இஸ் ஈவில் அப்படின்னு. அதுமாதிரி யார் யாரெல்லாம் பக்தியில் இருக்காங்களோ அவங்களும் வந்து அவங்க எடுத்தோடனே அந்த பெர்ஃபெக்ஷன் வந்துடாது. சரிங்களா? பெர்ஃபெக்டாக அந்த சுத்த சத்துவ குணத்துலேருந்து நல்லபடியாக பக்தி பண்ணுறது அதெல்லாம் வந்து எடுத்தோடனே வந்துடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, போக போக அவங்க வந்து அந்த பக்தியில் தன்னை ஸ்திரப்படுத்திக்கிட்டு நல்ல நிலைக்கு அவங்க வந்துடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுவும் பகவத்கீதையில் 9th சாப்டரில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதுதான் இதெல்லாம் நம்ம போன வாரம் பார்த்தோம். அதே மாதிரி மெலோ அப்படின்றதெல்லாம் பகவான் வந்து ஆல் அட்ராக்டிவ் அப்படின்போது என்னோடையில் நம்ம பார்க்குறோம். அகில ரசாமிரத மூர்த்தி அப்படின்ட்டு அனைத்து ரசங்களும் அவங்ககிட்ட அப்படியே ஓஷனாக இருக்குது. நம்ம வெளியில் போயிட்டு ஒன்று ஒன்றா சாட்டிஸ்ஃபை பண்ணாலுமே என்ன ஆகும், அதெல்லாம் நம்மளுக்கு சில சமயம் விரக்தியில் போய் முடிஞ்சிடும். ஒரு அம்மா குழந்தை உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி இல்லைங்களா? என்ன ஆகும் அப்படின்னா சில சமயங்களில் பல சமயங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதுவும் இல்லாமல் டெம்பரரி வேறு. ஆனால் இந்த எல்லா ரசங்களுமே பகவான் கிட்ட வந்துட்டு முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எவ்ரி ஒன் இஸ் ஆங்கரிங் ஆஃப்டர் சம் ஒன் பிகாஸ் ஹி ரியலைஸ் சம் மெலோ இன் நீட் அப்படின்றது. நம்ம எல்லாரோட இயல்புமே ஒரு உறவை நம்ம நல்லபடியாக வளர்த்துக்கணும், அதில் நல்லபடியாக நம்ம இருக்கணும் தான் நினைப்போம். அன்பை கொடுக்கணும், அன்பை எடுத்துக்கணும், அவங்கள வந்து நம்ம வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கணும்னு. ஆனால் என்ன அப்படின்னா அது வந்து நிறைய என்னென்னா இந்த மெட்டீரியல் உலகத்தில் அது வந்து நம்மளுக்கு அவ்வளவு பாசிட்டிவாக இருக்கிறது இல்லை. நிறைய இடத்துல நம்மளுக்கு அதில் சிரமங்கள் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் பகவான் கிட்ட அப்படி ஏற்படாது. ஏன்னா பகவான் வந்து ஆல் அட்ராக்டிவ். அதே மாதிரி நம்மளோட தவறுகள் பார்க்க மாட்டாங்க. காஸ்ட்லெஸ் மர்சி பகவான் வந்து நம்மளுக்கு முழுமையான அனுகிரகம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ மெலோ அப்படின்னா என்னென்னா டேஸ்ட்டு ப்ளஷர் அப்படின்லாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஷியாமசுந்தர் அவங்க வந்து அவங்களோட
அவங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பிரபுபாதாவோட செக்ரட்டரின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ப்ளீசிங் டேஸ்ட். ஸோ த வேதா சேஸ் ரசோவா வாய்ஸாக அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். த எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் ஆஃப் மெலோ இஸ் ரசா. அப்போ வந்து யார் வராங்க அப்படின்னா ஷியாமசுந்தரா அவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு வராங்க, ஃபுட் எடுத்துகிட்டு வராங்க, சரிங்களா? அதாவது எக் பிளான்ட் ஃப்ரைடு கொண்டு வராங்க. ஆனால் ஆல் அட்ராக்டிவ். எப்பவுமே ஃபுட்டு இஷ்கானுக்கு நிறைய பேர் வர்றதுக்கு மெயின் காரணம் என்ன, முன்னாடியே பின்னாடி அப்படியே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்னவா இருக்குன்னா அந்த பிரசாதம் தான் இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம பிரசாதம் எடுத்துகிட்டு வரதுனால எல்லோரும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? வாட் இஸ் எ சயின்டிஸ்ட் அப்படின்றதுலேருந்து இது வரைக்கும் நம்ம போன வாரம் பார்த்தது தான் ஒரு கோத்ரூ பண்ணியிருக்கோம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? மாதாஜி இதே வாசிக்கவா மாதாஜி? தமிழ வாசி. வாசிச்சு கொடுங்க. Who knows things they are? அதுல இருந்து படிக்கணுமா மாதாஜி? எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து மத்தாஜி இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஆல் அட்ராக்டிவ் ஆல் அட்ராக்டிவ் அப்படின்றது. What is a scientist? அதுல இருந்து படிக்கணும். Srila Prabhupada, one who knows things as they are. Bob, he thinks he knows things as they are. Srila Prabhupada, what? Bob, he hopes he knows things as they are. Srila Prabhupada, no, he is supposed to know. We approach the scientist because he is supposed to know things correctly. A scientist means one who knows things as they are. படிக்கணுமா? கொஞ்சம் வாசிங்க மத்தாஜி. அப்புறம் புஷ்ப மத்தாஜி தமிழ்ல வச்சிருக்காங்களா? சோ அவங்க அப்படியே வாசிச்சிருவாங்க. சரிங்களா? Sundaram. How is Krishna the greatest scientist? Srila Prabhupada. Because he knows everything. A scientist is one who knows a subject thoroughly. Krishna knows everything. So he is the greatest scientist. I am presently a science teacher. Yes, but unless you have perfect knowledge, how can you teach? That's our question. Creation took place without perfect knowledge, though you can teach. Prabhupada, that is cheating. That is not teaching. That is cheating. The scientists say there was creation took place. Perhaps, maybe. What is this? Simply cheating. It is not teaching. It is cheating. நீங்க படிங்க, தமிழ்ல படிங்க. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மத்தாஜி எடுக்கிறேன் மாதாஜி, எடுக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. இதுல இருக்கு தமிழ்ல போட்டு தமிழ்ல எடுக்கிறது பிரபுபாதர் வந்து ஒரு அயோக்கியனாக மாறும்போது அதுல இருந்த மாதாஜி. இல்ல மத்தாஜி, அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். கீழே வரணும் அப்படின்னு வருது எங்கேயாவது சயின்டிஸ்ட் ஏமாற்றுதல் அப்படின்னு வருது. அது ஏமாற்றுதல். சயின்டிஸ்ட் மெல்லோ என்றால் என்ன? அதுக்கு அடுத்து அதெல்லாம் கீழே கீழே அது எப்படி சிறந்த விஞ்ஞானி? அது வாசிக்க மாட்டேன். வாசிச்சாச்சு. ஹரே கிருஷ்ணா. அப்படியே கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. அதுதான் மாதாஜி வாசிச்சாங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் தற்போது அறிவியல் ஆசிரியராக இருக்கிறேன். ஸ்ரீல பாப்பு சொல்றாரு. ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், ஆனால் உங்களுக்கு முழுமையான அறிவு இல்லை என்றால் நீங்கள் எப்படி கற்பிக்க முடியும் என்பதே நமது கேள்வி. பாப்பு, சரியான அறிவு இல்லாமல் நீங்கள் கற்பிக்க முடியும். ஸ்ரீல பிரபுபாதர், அது ஏமாற்றுதல். அது போதனை அல்ல, அதுதான் ஏமாற்றுதல். விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், ஒரு துண்டாக இருந்தது, உருவாக்கம் நடந்தது, ஒருவேளை இருக்கலாம். இது என்ன? வெறுமனே ஏமாற்று. இது கற்பித்தல் அல்ல, இது ஏமாற்று. பாப்பு, சரியான அறிவு இல்லாமல் சில விஷயங்களை நான் கற்பிக்காமல் இருக்க முடியுமா?
உதாரணமாக நான் ஸ்ரீல பிரபுபாதர், உங்களுக்கு தெரிந்த வரையில் நீங்கள் கற்பிக்கலாம். பாப்பு, ஆம், ஆனால் எனக்கு தெரிந்ததை விட அதிகமான கற்பிப்பதாக நான் கூறக்கூடாது. ஸ்ரீல பிரபுபாதர், ஆம், அது ஏமாற்றுதான். ஷியாம சுந்தரா, வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அவர் ஓரளவு அறிவை கொண்டு உண்மையை கற்பிக்க முடியாது. ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், அது எந்த மனிதனுக்கும் சாத்தியமில்லை. ஒரு மனிதனுக்கு அபூர்ண உணர்வுகள் உள்ளன. அப்படி என்றால் அவர் எப்படி சரியான அறிவை கற்பிக்க முடியும்? நீங்கள் சூரியனை ஒரு வட்டாக பார்க்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். சூரியனை நெருங்க உங்களுக்கு வழி இல்லை. தொலைநோக்கி மூலம் சூரியனை பார்க்கலாம். இதையும் அதுவும் என்று நீங்கள் சொன்னால் அவைகளும் உங்களால் உருவாக்கப்பட்டவை. நீங்கள் முழுமையற்றவர்கள். எனவே உங்கள் எந்திரம் எவ்வாறு சரியானதாக இருக்கும்? எனவே சூரியனை பற்றிய உங்கள் அறிவு அபூர்ணமானது. எனவே உங்களுக்கு முழுமையான அறிவு இல்லாதவரை சூரியனை பற்றி கற்பிக்காதீர்கள். அதுதான் ஏமாற்றுதல். பாப்போம். அதாவது சூரியன் 1, 10, 100, 1000, 14 லட்சம் கோடி 93 கோடி மைல்கள் தொலைவில் இருப்பதாக கூறுவது பற்றி என்ன கற்பிப்பது? அது சரியா சொல்றேன்னா என்னன்னு தெரியும். 93 கோடி தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அப்படிதான் வரும். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்படித்தான் தெரியும். ஸ்ரீல பிரபுபாதர் அது கூறப்படும். 9 crores 30 lakhs வரும். 10, 100, 1000, 14 லட்சம், 10 லட்சம், 9 crores 30 lakhs. 9 crore, 9 crore 30 lakhs, 3 lakhs, 30 lakhs. 30. பாப்போம். ஆனால் கிட்டத்தட்ட எல்லா அறிவியல் அல்ல என்று நான் நினைக்கிறேன். ஸ்ரீல பிரபுபாதர், அதுதான் விஷயம். பாப்போம். எல்லா அறிவியலும் இது அல்லது அது பற்றிய அனுமானங்களை அடிப்படையாக கொண்டது. ஸ்ரீல பிரபுபாதர், ஆம், அவர்கள் முழுமையற்ற முறையில் கற்பிக்கிறார்கள். சந்திரனை பற்றி இவ்வளவு விளம்பரம் செய்வது போல அவர்களின் அறிவு சரியானது என்று நினைக்கிறீர்களா? பாப்பு, இல்லை. ஸ்ரீல பிரபுபாதர், அப்புறம் பாப்போம். சமுதாயத்தில் ஆசிரியரின் சரியான கடமை என்ன? ஒரு அறிவியல் ஆசிரியர் என்று சொல்லலாம். வகுப்பறையில் அவன் என்ன செய்து கொண்டிருக்க வேண்டும்? ஸ்ரீல பிரபுபாதர், வகுப்பறையா? நீங்கள் கிருஷ்ணரை பற்றி வெறுமனே கற்பிக்க வேண்டும். பாப், அவர் இதை பற்றி கற்பிக்க கூடாது. ஸ்ரீல பிரபுபாதர், இல்லை, அது அனைத்தையும் உள்ளடக்கும். கிருஷ்ணரை அறிவதே அவனது நோக்கமாக இருக்க வேண்டும். பாப், ஒரு விஞ்ஞானி அமிலத்தையும் காரத்தையும் இணைக்கும் அறிவியலை, இந்த வகையான விஞ்ஞானத்தை, கிருஷ்ணரை அதன் பொருளாக கற்பிக்க முடியுமா? ஸ்ரீல பிரபுபாதர், அது எப்படி இருக்கும்? பாப், ஒருவர் அறிவியலை படிக்கும் போது இயற்கையின் பொதுவான போக்குகளை கண்டறிகிறார். மேலும் இயற்கையின் இந்த பொதுவான போக்குகள் கட்டுப்படுத்தும் சக்தியை சுட்டி காட்டுகின்றன. ஸ்ரீல பிரபுபாதர், நான் மறுநாள் விளக்கி கொண்டிருந்தேன். வேதியியல் சூத்திரங்களின்படி ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ஒன்றாக இணைக்கப்பட்டால் நீராக மாறுமா என்று ஒரு வேதியியலாளரிடம் கேட்டேன். அவர்கள், இல்லையா? உண்மைதான். ஸ்ரீல பிரபுபாதர், அப்போது அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடலில் அதிக அளவு தண்ணீர் உள்ளது. எந்த அளவு ரசாயனங்கள் தேவைப்பட்டன? பாப்பு, எவ்வளவு? ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், எத்தனை டன்? பாப்பு, பல. ஸ்ரீல பிரபுபாதர், அப்படியானால் அதை வழங்கியது யார்? பாப், இது கடவுளால் வழங்கப்பட்டது. ஸ்ரீல பிரபுபாதர், யாரோ ஒருவர் சப்ளை செய்திருக்க வேண்டும். பாப், ஆமாம். ஸ்ரீல பிரபுபாதர், அதுவே அறிவியல். நீங்கள் அப்படி கற்பிக்கலாம். பாப், நீங்கள் அமிலத்தையும் காரத்தையும் இணைத்தால் அது நடுநிலையை உருவாக்குகின்றன என்று கற்பிப்பதில் ஒருவர் கவலைப்பட வேண்டுமா? ஸ்ரீல பிரபுபாதர், அதே விஷயம் எத்தனையோ உமிழ்வுகள் உள்ளன. எனவே அவற்றை உருவாக்குவது யார்? அமிலம் மற்றும் காரத்தை வழங்குவது யார்? பாப், அவை தண்ணீரின் அதே மூலத்திலிருந்து வந்தவை. ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் இல்லாதவரை நீங்கள் தண்ணீரை உற்பத்தி செய்ய முடியாது. எனவே பரந்த பெருங்கடல்கள் உள்ளன. இந்த அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் மட்டுமல்ல, மில்லியன் கணக்கான கிரகங்கள் உள்ளன. மேலும் மில்லியன் கணக்கான அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்கள் உள்ளன.
ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனை கொண்ட இந்த நீரை உருவாக்கியது யார்? அது எவ்வாறு வழங்கப்பட்டது என்பதே நமது கேள்வி. யாரோ ஒருவர் சப்ளை செய்திருக்க வேண்டும், இல்லையே? அது எப்படி உருவானது? பாப். ஆனால் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனில் இருந்து நீரை எப்படி உருவாக்குவது என்பதையும் கற்றுக் கொடுக்க வேண்டுமா? அவர்களை ஒன்று சேர்க்கும் நடைமுறை இதுவும் கற்பிக்கப்பட வேண்டுமா? ஸ்ரீல பிரபுபாதர். அது 2ஆம் நிலை. இது மிகவும் கடினம் அல்ல. மாலதி இந்த பூரியை ஒரு வகையான ரொட்டி செய்ததை போல. எனவே மாவு உள்ளது, நெய் உள்ளது, தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய், நெய். அவள் ஒரு பூரி செய்தாள். ஆனால் நெய் மற்றும் மாவு இல்லாவிட்டால் பூரி செய்ய வாய்ப்பு எங்கே? பகவத்கீதையில் கிருஷ்ணர் இந்த அறிக்கையை கூறுகிறார். நீர், பூமி, காற்று, நெருப்பு அவை எனது ஆற்றல்கள். உங்கள் உடல் என்ன? இந்த வெளிப்புற உடல், அது உங்கள் ஆற்றல். அது உனக்கு தெரியுமா? உங்கள் உடல் உங்கள் ஆற்றலால் ஆனது. உதாரணமாக, நான் சாப்பிடுகிறேன். பாப். ஆமாம், ஸ்ரீல பிரபுபாதர். அதனால் நான் கொஞ்சம் ஆற்றலை உருவாக்குகிறேன். அதனால் என் உடல் பராமரிக்கப்படுகிறது. பாப். ஓ, நான் பார்க்கிறேன். ஸ்ரீல பிரபுபாதர். எனவே உங்கள் உடல் உங்கள் ஆற்றலால் ஆனது. பாப். ஆனால் நீங்கள் உணவை உண்ணும் போது உணவில் சூரியனின் ஆற்றல் உள்ளது. ஸ்ரீல பிரபுபாதர். எனவே நான் ஒரு உதாரணம் தருகிறேன். நான் உணவை ஜீரணிப்பதன் மூலம் சில ஆற்றலை உருவாக்குகிறேன். அது என் உடலை பராமரிக்கிறது. உங்கள் ஆற்றல் வளங்கள் சரியாக இல்லாவிட்டால் உங்கள் உடல் பலவீனமாகவோ அல்லது ஆரோக்கியமற்றதாகவோ மாறும். உங்கள் உடல் உங்கள் சொந்த ஆற்றலால் ஆனது. அதே போல் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் கிருஷ்ணரின் ஆற்றலால் ஆனது. அதை எப்படி மறுக்க முடியும்? உங்கள் உடல் உங்கள் ஆற்றலால் ஆனது போல பிரபஞ்ச உடலும் யாரோ ஒருவரின் ஆற்றலால் உருவாக்கப்பட வேண்டும். அதுதான் கிருஷ்ணர். பாப். அதை பின்பற்ற நான் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர். பின்பற்ற வேண்டியது என்ன? இது ஒரு உண்மை. சிரிக்கிறார். உங்கள் முடி தினமும் வளர்ந்து வருகிறது. ஏன்? ஏனென்றால் உங்களிடம் கொஞ்சம் ஆற்றல் இருக்கிறது. பாப். என் உணவில் இருந்து நான் பெறும் ஆற்றல். ஸ்ரீல பிரபுபாதர். எப்படியோ அல்லது வேறு வழி இல்லாமல் நீங்கள் அந்த ஆற்றலை பெற்றிருக்கிறீர்கள். மேலும் அந்த ஆற்றலின் மூலம் உங்கள் முடி வளரும். எனவே உங்கள் உடல் உங்கள் ஆற்றலால் உற்பத்தி செய்யப்பட்டால் அது போலவே முழு பிரம்மாண்டமான வெளிப்பாடும் கடவுளின் ஆற்றலால் ஆனது. இது ஒரு உண்மை. அது உங்கள் ஆற்றல் அல்ல. பாப். ஆம் ஆம். ஓ, நான் அதை பார்க்கிறேன். ஒரு பக்தர். அது போலவே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோள்கள் சூரியனின் சக்தி அல்லவா? சூரிய சக்தியின் விளைபொருளே. ஸ்ரீல பிரபுபாதர். ஆம், ஆனால் சூரியனை உருவாக்கியவர் யார்? அதுவே கிருஷ்ணரின் ஆற்றல். சூரியன் வெறுமனே வெப்பம். மற்றும் கிருஷ்ணர் கூறுகிறார், பூமி ராபோ நல வாயு. அனலா வெப்பம். அது என் ஆற்றல். சூரியன் என்பது கிருஷ்ணரின் வெப்ப ஆற்றலின் பிரதிநிதித்துவம். அது உங்கள் ஆற்றல் அல்ல. சூரியன் என்னால் உண்டாக்கப்பட்டது என்று நீங்கள் கூற முடியாது. ஆனால் அதை யாரோ செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணர் அதை செய்ததாக கூறுகிறார். எனவே நாங்கள் கிருஷ்ணரை நம்புகிறோம். எனவே நாம் கிருஷ்ணர்கள். கிருஷ்ணர்களா? ஸ்ரீல பிரபுவாதா. ஆம். எனவே நமது அறிவு சரியானது. வெப்பம் கிருஷ்ணரின் ஆற்றல் என்று நான் கூறினால் அதை உங்களால் மறுக்க முடியாது. ஏனென்றால் அது உங்கள் ஆற்றல் அல்ல. உங்கள் உடலில் ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம் உள்ளது. அதே போல சூரிய வெப்பம் ஒருவரின் ஆற்றல். மேலும் அந்த நபர் யார்? அதுதான் கிருஷ்ணர். கிருஷ்ணர் கூறுகிறார், ஆம், அது என் ஆற்றல். எனவே எனது அறிவு சரியானது. நான் மிகப்பெரிய விஞ்ஞானியின் பதிப்பை எடுத்துக்கொள்வதால் நான் மிகப்பெரிய விஞ்ஞானி. நான் தனிப்பட்ட முறையில் ஒரு முட்டாளாக இருக்கலாம்.
ஆனால் மிகப்பெரிய விஞ்ஞானிகளிடமிருந்து அறிவை பெறுவதால் நான் மிகப்பெரிய விஞ்ஞானி. எனக்கு எந்த சிரமமும் இல்லை. பாப், என்னை மன்னியுங்கள். ஸ்ரீல பிரபுபாதர், மிகப்பெரிய விஞ்ஞானியாக மாறுவதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. ஏனென்றால் நான் மிகப்பெரிய விஞ்ஞானிகளிடமிருந்து அறிவை பெறுகிறேன். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஈதர், மனம், புத்திசாலித்தனம் மற்றும் அகங்காரம் இவை எனது 8 பிரிக்கப்பட்ட ஆற்றல்கள். பாப், அவை பிரிக்கப்பட்ட ஆற்றல்களா? ஸ்ரீல பிரபுபாதா, ஆம். இந்த பால் போலவே அது என்ன பால்? பசுவின் பிரிக்கப்பட்ட ஆற்றல். சியாம சுந்தரா மற்றும் பாப் திகைத்து உணர்ந்து சிரிக்கிறார்கள் இல்லையா? இது பசுவின் பிரிக்கப்பட்ட ஆற்றலின் வெளிப்பாடு. சியாம சுந்தரா, ஒரு துணை பொருளா? பிரபுபாதர், ஆம். பாப், அப்படியானால் இந்த ஆற்றல் கிருஷ்ணரிடமிருந்து பிரிக்கப்பட்டதன் முக்கியத்துவம் என்ன? ஸ்ரீல பிரபுபாதர், பிரிக்கப்பட்ட என்றால் இது பசுவின் உடலால் ஆனது. ஆனால் அது பசு அல்ல, அதுதான் பிரிவினை. பாப், அப்படியானால் இந்த பூமியும் அனைத்தும் கிருஷ்ணரால் ஆனது. ஆனால் அது கிருஷ்ணர் இல்லையா? ஸ்ரீல பிரபுபாதர், அது கிருஷ்ணர் அல்ல, அல்லது అది కృష్ణ దాంట్లో పెట్టుకుంటాడు రాయిని దీంట్లో ఇట్లా దాంట్లో రాయిస్మాన్ అడిగింది. హరే కృష్ణ మాతాజీ, వాసుదేవ మాతాజీ. அவசியம் மாதாஜி வாசிங்க. ஹரே ஹரே கிருஷ்ண. யாரோ ஏதோ சொன்னாங்க. இல்ல, மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே அது கிருஷ்ணர் அல்ல, அல்லது அது கிருஷ்ணா என்றும் கிருஷ்ணன் அல்ல என்றும் நீங்கள் ஒரே நேரத்தில் கூறலாம். அதுவே நமது தத்துவம். மாதாஜி, ஒன்று இது வந்து சாப்டர் 1 போட்டது அதுல தானே மாதாஜி? ஆமா மாதாஜி, அதுலதான். எத்தனை அது இது அது அது சொல்ல முடியும்? அது பேஜ் நம்பர் எனக்கு தெரியல மாதாஜி. ஆனா ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வந்துட்டோம் நான் மாதாஜி. தேடி தேடி பாக்குறேன், வரவே இல்லையே. தமிழ்ல மாதாஜி, கிருஷ்ணா ஆல் அட்ராக்டிவ், அதுலதான் இதெல்லாம் வருது மாதாஜி. அதான் நான் அதை எடுத்துட்டேன். எந்த இதுல அந்த இது கேள்வி இது- இத்தனாவது இதுன்னு தெரியல. பேஜ் நம்பர் கேக்குறாங்க நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேஜ் நம்பர் இதுல தெரியல மாதாஜி. தெரியாது. அதுதான் இதுல தெரியாது. ஆனா மாதாஜி, மாதாஜி இத நான் முடிச்சுக்கிறேன். எடுத்துட்டேன். பிரபுபாதா, அது ஆமா, அது எந்த மனிதனுக்கும் சாத்தியமில்லை. அதெல்லாம் பார்த்து அதான் அது நீங்க படிக்கிறதுக்கும் நான் எடுத்ததுக்கும் சரியா தெரியல. அது எங்க இருக்குன்னே தெரியல. இல்லைன்னா நான் கொஞ்சம் படிக்கலாம்னு பார்த்தேன். நீங்க அதுக்கு கீழே கீழே அப்படியே வாங்க மாதாஜி, பாருங்க. அது கொஞ்சம் ஸ்ரீல பிரபுபாதர், அது கிருஷ்ணர் அல்ல, அல்லது அது கிருஷ்ணா என்றும் கிருஷ்ணன் அல்ல என்றும் நீங்கள் ஒரே நேரத்தில் கூறலாம். அதுவே நமது தத்துவம். ஒன்று மற்றும் வேறுபட்டது. இந்த உலகத்தின் விஷயங்கள் கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டவை என்று நீங்கள் கூற முடியாது. ஏனென்றால் கிருஷ்ணர் இல்லாமல் அவற்றிற்கு இருப்பு இல்லை. அதே சமயம் அப்படியானால் நான் தண்ணீரை வணங்கட்டும், ஏன் கிருஷ்ணரை வணங்க வேண்டும்? எல்லாமே கடவுள் என்பதால் நாம் எதை செய்தாலும் அது கடவுள் வழிபாடுதான் என்கிறார்கள் திருச்சபையினர். இது மாயாவாத தத்துவம். அனைத்தும் கடவுளின் ஆற்றலால் ஆனது. எனவே அனைத்தும் கடவுள், ஆனால் எல்லாமே கடவுள்தான், ஆனால் கடவுள் அல்ல என்பது நமது தத்துவம். கடவுள் என்று எதுவும் பூமியில் இருக்கிறதா? ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், ஒரு வகையில் இங்குள்ள அனைத்தும் கடவுளே. ஏனெனில் அனைத்தும் கடவுளின் ஆற்றலால் ஆனது. ஆனால் எதையும் வணங்குவதன் மூலம் நீங்கள் கடவுளை வணங்குகிறீர்கள் என்று அர்த்தம் அல்ல. அப்படி என்றால் பூமியில் மாயா இல்லாதது எது? ஸ்ரீல பிரபுபாதா, மாயா என்றால் ஆற்றல். மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி கொஞ்சம். வாசிக்க மாதாஜி. இது ஆற்றல் என்று அர்த்தமா? அதுல இருந்து மாயா என்றால் ஆற்றல். இது ஆற்றல் என்று அர்த்தமா? ஸ்ரீல பிரபுபாதா, ஆம், மாயா என்பதன் மற்றொரு பொருள் மாயை. எனவே முட்டாள்கள் ஆற்றலை ஆற்றலாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுவே மாயா. சூரிய ஒளி உங்கள் அறைக்குள் நுழைகிறது என்று வைத்துக் கொள்வோம். சூரிய ஒளி என்பது சூரியனின் ஆற்றல். ஆனால் சூரிய ஒளி உங்கள் அறைக்குள் நுழைவதால் சூரியன் நுழைந்தது என்று சொல்ல முடியாது. சூரியனே உங்கள் அறைக்குள் நுழைந்தால் உங்கள் அறையும் நீங்களும்
அனைத்தும் முடிந்துவிடும். உடனே சூரியன் நுழைந்து விட்டான் என்பதை புரிந்து கொள்ள உங்களுக்கு ஓய்வு இருக்காது இல்லையா? அப்படித்தான் ஸ்ரீல பிரபுபாதர். இன்னும் சூரிய ஒளி சூரியன் அல்ல என்று சொல்ல முடியாது. சூரியன் இல்லாமல் சூரிய ஒளி எங்கே? ஆனால் அதே நேரத்தில் அது சூரியன் அல்ல. இது சூரியன் மற்றும் சூரியன் அல்ல, இரண்டும். அதுதான் நமது தத்துவம். அசிந்திய பேதா பேதா, நினைத்து பார்க்க முடியாத வேறுபாடு மற்றும் வேறுபாடு. பொருள் அர்த்தத்தில் ஒரு விஷயம் ஒரே நேரத்தில் நேர்மறை மற்றும் எதிர்மறை என்று நீங்கள் கருத முடியாது. ஆனால் அதுதான் ஆன்மீக உண்மை. மேலும் அனைத்தும் கிருஷ்ணரின் ஆற்றல் என்பதால் கிருஷ்ணர் எந்த ஆற்றலிலிருந்தும் தன்னை வெளிப்படுத்த முடியும். எனவே நாம் கிருஷ்ணரை ஏதாவது ஒரு வடிவத்தில், மண், கல், லோகம் அல்லது அது போன்றவற்றாலான வடிவத்தில் வணங்கும் போது அது கிருஷ்ணர் இல்லை என்று சொல்ல முடியாது. கிருஷ்ணரின் இந்த உலோக வடிவத்தை கோயிலில் உள்ள தெய்வ வடிவம் நாம் வணங்கும் போது அதுவே கிருஷ்ணர். அது ஒரு உண்மை. ஏனென்றால் உலோகம் என்பது கிருஷ்ணரின் ஆற்றல். எனவே இது கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டதல்ல. மேலும் கிருஷ்ணர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவர் தனது ஆற்றலில் தன்னை முழுமையாக காட்ட முடியும். எனவே இந்த குலதெய்வ வழிபாடு வேற்றுமை அல்ல, இது உண்மையில் கடவுள் வழிபாடு. நீங்கள் செயல்முறை தெரிந்திருந்தால், செயல்முறை உங்களுக்கு தெரிந்தால் தெய்வம் கிருஷ்ணராக மாறுகிறதா? சில பிரபுபாதர் ஆகாது, அது கிருஷ்ணர். தெய்வமும் கிருஷ்ணர் ஆனால் செயல்முறை தெரிந்தால் மட்டும்தானா? ஆம், இந்த மின்சார கம்பியை போலவே இது மின்சாரம். செயல்முறையை அறிந்த ஒருவர் அதிலிருந்து மின்சாரத்தை பெறலாம். ஷாம சுந்தரம் இல்லாவிட்டால் வெறும் கம்பிதான். ஸ்ரீல பிரபுபாதர் வெறும் கம்பி. நான் கிருஷ்ணருக்கு சிலை கட்டினால் அது கிருஷ்ணர் அல்ல. சில பிரபு இது கிருஷ்ணர், ஆனால் அது கிருஷ்ணர் என்பதை புரிந்து கொள்ளும் செயல்முறையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது கிருஷ்ணர். இது வெறும் மண்ணும் சேரும் அல்ல. ஸ்ரீல பிரபுபாதர் இல்லை, கிருஷ்ணர் இல்லாமல் பூமிக்கு தனி இருப்பு இல்லை. கிருஷ்ணர் கூறுகிறார், பூமி எனது ஆற்றல். ஆற்றலிலிருந்து ஆற்றலை பிரிக்க முடியாது, அது சாத்தியமில்லை. நெருப்பிலிருந்து வெப்பத்தை பிரிக்க முடியாது. இன்னும் நெருப்பு வெப்பத்திலிருந்து வேறுபட்டது, வெப்பம் நெருப்பிலிருந்து வேறுபட்டது. நீங்கள் வெப்பத்தை உணர்கிறீர்கள், நீங்கள் நெருப்பை தொடுகிறீர்கள் என்று அர்த்தமல்ல. நெருப்பு வெளிப்படும் வெப்பம் இருந்த போதிலும் அதன் அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. அதே போல கிருஷ்ணர் தனது பல்வேறு ஆற்றல்களால் அனைத்தையும் உருவாக்கினாலும் அவர் கிருஷ்ணராகவே இருக்கிறார். கிருஷ்ணரே எல்லாம் என்றால் கிருஷ்ணரின் தனி அடையாளம் காணாமல் போய்விடும் என்று மாயாவாதி தத்துவவாதிகள் நினைக்கிறார்கள். அது பொருள் சிந்தனை. உதாரணமாக, நான் இந்த பாலை குடிப்பதன் மூலம் சிறிது சிறிதாக நான் முடிக்கும் போது பால் இல்லை, அது என் வயிற்றில் போய்விட்டது. கிருஷ்ணர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சர்வ வல்லமை படைத்தவர். அவருடைய ஆற்றலை நாம் தொடர்ந்து பயன்படுத்துகிறோம். இன்னும் அவர் இருக்கிறார். ஒரு கச்சா உதாரணம். ஒரு மனிதன் பல குழந்தைகளை பெற்றிருக்கிறார், ஆனால் மனிதன் இன்னும் இருக்கிறார். அவர் பல குழந்தைகளை பெற்றால் அவர் முடிந்து விட்டார். அதே போல கடவுள் அல்லது கிருஷ்ணர் வரம்பற்ற குழந்தைகள் இருந்தாலும் இன்னும் இருக்கிறார். பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவா வசிஷ்யதே. அவர் முழுமையுடையவராக இருப்பதால் அவரிடமிருந்து பல முழுமையான அழகுகள் தோன்றினாலும் அவர் முழுமையான சமநிலையில் இருக்கிறார். இதுவே கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ணர் ஒருபோதும் முடிக்கப்படவில்லை. கிருஷ்ணர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். எனவே அவர் அனைவரையும் கவர்ந்தவர். இது கிருஷ்ணரின் ஆற்றல் வெளிப்பாட்டின் ஒரு பக்கம். அதே போல அவருக்கு எல்லையற்ற ஆற்றல்கள் உள்ளன. கிருஷ்ணரின் ஆற்றலை பற்றிய இந்த ஆய்வு ஒரு பக்கம். கண்டினியூ பண்ணுங்க புஷ்ப மாதாஜி. கிருஷ்ணரை பற்றிய இந்த ஆய்வு ஒரு பக்கம் அல்லது ஒரு பகுதி மட்டுமே. இந்த வழியில் நீங்கள் கிருஷ்ணரை படித்துக் கொண்டே போனால் அதுவே கிருஷ்ண உணர்வு.
இது போலியான விஷயம் அல்ல. ஒருவேளை இல்லை, முற்றிலும் அது. ஷியாம சுந்தர். மேலும் படிப்பு முடிவது இல்லை. ஸ்ரீல பிரபுபாதா. இல்லை, அது எப்படி இருக்கும்? கிருஷ்ணருக்கு வரம்பற்ற ஆற்றல் உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே முடிஞ்சிருச்சு. கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்னைக்கு நம்ம முடிச்சிருக்கிறோம் நல்லபடியா. சோ இதுல ஹரே நம்ம ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. பத்மா மாதாஜி தேங்க்யூ நல்லபடியா. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா அதாவது திருப்பி திருப்பி அந்த கிருஷ்ணர் வார்த்தையை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப நன்றி மாதாஜி. ஆமா, நீங்க சொன்னீங்க, நாங்கெல்லாம் கேட்டோம். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சவணம் கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இதை க்ளோஸ் பண்ணிட்டா இன்னும் வேண்டியது இல்ல. வேண்டாம் மாதாஜி, இன்னைக்கு இது ஹரே கிருஷ்ணா. மட்டும்தான். ஹரே கிருஷ்ணா. சோ இல்ல, அதுதான் என்ன அப்படின்னா, இந்த சயின்டிஸ்ட் பத்திலாம் நம்ம பாக்குறோம்ல, அவங்க வந்து எதையுமே தெளிவா சொல்ல மாட்டாங்க. நம்ம இந்த பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், சப்த பிரமாணம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? பிரத்யக்ஷ பிரமாணம்னா சென்ஸ் மூலியமா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுதான். அப்பதான் நான் நம்புவேன். என் கண்ணு முன்னாடி கடவுள் இருக்காங்க, எங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு இருப்பாங்க. அனுமானன்றது மனசுல ஸ்பெகுலேஷன்ஸ் வச்சுட்டு அதுல வந்துட்டு அவங்களுக்கு திருப்தி வரணும், அதுல ஒரு ஐடியா கிடைக்கணும், அப்பதான் அது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அது மாதிரி சப்த பிரமாணம்ன்றது நம்ம வேதங்கள் இருக்கிறதுல, வேதங்கள் அடுத்தடுத்த டிசிப்ளின் செக்ஷன் வழியா வர்றது. இல்லையோ உயர்ந்தது வந்து சப்த பிரமாணம், அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து வர்றது தான். சும்மா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து சப்த பிரமாணம், அது வந்து கரெக்ட் அப்படின்னு ஏன்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், போகிறது ஒரு மாதிரியா இருக்கும். அது கிடையாது. பானஃபைடு பரம்பரா, அந்த கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுற அந்த ஒரு நிலையில சப்த பிரமாணம் தான் ரொம்ப உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா 5000 இயர்ஸ் முன்னாடி பகவான் சொன்னதெல்லாம் அப்படியே நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். அது என்ன அந்த பானஃபைட் பரம்பரால அப்படியே அந்த மெசேஜ் வரும்ன்றது. இப்போ இதில் என்னன்னா, இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து என்னன்னா, இந்த பிரத்யக்ஷ பிரமாணன்றது கிராஸ் பாடி ரிலேட்டடு. சென்சஸ் வந்துட்டு அது வந்து அதை கண்ணால் பார்த்தா தான் நம்புவேன், இல்லைன்னா வந்துட்டு எனக்கு அந்த புலன்களால் அதை வந்து ஊர்ஜிதப்படுத்தினா தான் அதை வந்து அவங்க வந்து நம்புவாங்க. சரிங்களா? அது வந்து இந்த கிராஸ் பாடி ரிலேட்டடாக இருக்கும் பிரத்யக்ஷ பிரமாணன்றது. அனுமான பிரமாணன்றது இந்த ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரத்தில் மனம், புத்தி, அகங்காரம் இருக்கு இல்லையா? அதில் இந்த மனம் அப்படின்றது அதில் வந்துட்டு ஒரு இது இருக்குல்ல, இந்த டார்வின்ஸ் தேரி கூட சொல்லுவாங்க, இப்படி வந்திருக்கலாம், அனுமானம் பண்றது. சரிங்களா? இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். இப்ப இது எல்லாமே என்னன்னா மாறும். இப்ப அதுக்கு தான் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம். சூரியன் நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு தூரத்துல இப்ப பார்க்கும்போது குட்டியா தெரியறாங்க. ஆனா அதுதான் ஒரிஜினல் சைஸ் இல்ல, இல்லையா? அப்ப சென்ஸ் பிரத்யக்ஷ பிரமாணம் அதுல சரியா இருக்கா? இல்ல. அதே மாதிரி அனுமான பிரமாணம்ன்றதுல மனசுல உள்ள ஸ்பெகுலேஷன்ஸ் வச்சுட்டு டார்வின்ஸ் தியரி நம்ம சொல்லுவோம், மனிதன் குரங்குலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு, இருக்கலாம் அந்த ஒரு வார்த்தை வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே வந்துட்டு இம்பர்ஃபெக்ட் இருக்கும். இதுதான் அப்படின்னு வந்து கான்கிரீட்டா சொல்ல மாட்டாங்க. இப்படி இருக்கலாம், சில சமயம் தப்பாகவும் ஆகும். நிறைய நம்ம பார்ப்போம், திடீர்னு பார்த்தா வந்துட்டு இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்வாங்க. அப்புறம் பார்த்தா இதை சாப்பிட்டா இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரும், அதனால இதெல்லாம் எடுத்துக்காதீங்க அப்படின்வாங்க. சயின்ஸில் எப்பயுமே வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். சில காலம் அதை ரொம்ப அப்படி நம்பணும்னுவாங்க, சில காலம் இல்லை இல்லை இதை நம்ம ஃபாலோ பண்ணுனா இதில் நம்மளுக்கு ட்ராபேக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இருக்கும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே இந்த மாதிரி நிறைய வருது மாதாஜி. இப்ப முதல்ல சாப்பிடுன்றாங்க, அடுத்த வாரமே அதை சாப்பிடாதீங்க. என்னதான் நம்ம பண்றோம்? ஆமா, அப்படிதான் இருக்கு இல்லையா? ஏன்னா அது எல்லாமே நம்ம எந்த ஒரு நாலேஜ் இந்த சென்சஸ் மூலியமாவோ இல்லைன்னா இந்த சூக்ஷ்ம சரீரம் இருக்கு இல்லையா, அந்த மனம், புத்தி, அகங்காரம், இது மூலியமா நம்மளுக்கு வந்து ஒரு நாலேஜ் எல்லாம் நம்ம வந்து கெயின் பண்ணோம் அப்படின்னா அது எப்படியுமே இம்பர்ஃபெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட அந்த 4 குறைபாடுகள் இருக்கு. இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், சீட்டிங் ப்ரொஃபன்சி, மிஸ்டேக்கு, இல்யூஷன். இந்த 4 இருக்கும்போது நம்மளுக்கு தெளிவுன்றது இருக்காது, மாறிக்கிட்டே. அதுதான் இங்க வந்து சயின்ஸ் அப்படின்றதுல வந்து பிரபுபாத் வந்து சொல்லிட்டு வராங்க. ஒருத்தவங்க முழுமையா தெரிஞ்சாதான் அதை ப்ரீச் பண்ணணும். கிருஷ்ணா அதை பத்தி நம்ம நல்லபடியா சொல்லலாம், ஏன்னா அவங்களதுல எல்லாமே பெர்ஃபெக்ட், அதுல எதுவுமே வந்துட்டு மாற்றம் அப்படின்றது இருக்காது. அது மாதிரி எல்லாத்துக்குமே பேஸ் என்ன அப்படின்னா கிருஷ்ணா தான் அப்படின்றத பார்க்குறோம். அந்த அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை ரொம்ப அழகாக வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? ஏன்னா வந்து ஒன்று ஆனால் வேற அப்படின்றது. அப்போ அதுதான் அதுக்கு ரொம்ப நல்ல ஒரு உதாரணமாக நம்ம பார்த்தோம். பசுக்கிட்டேருந்து பால் வருது, அதுவும் பிரிந்த ஜடசக்தி. உண்மையிலேயே இது வந்து இந்த இதில் படிக்கும்போது அந்த பிரிந்த ஜடசக்திக்கு மீனிங் எனக்கு தெரிஞ்சது. இது நாள் வரைக்கும் அது ஒரு என்னென்ன ஒரு அப்படியே வேர்பலாக சொல்லிட்டே இருப்பேன், பிரிந்த ஜடசக்தி. ஆனால் அது எப்படி அப்படின்னு வந்துட்டு அதுக்கு ஆன்சர் தெரியாமல் இருந்தது. இதில் தான் தெரியுது. அப்போ பசுக்கிட்டே அது என்ன புரியல மாதாஜி, இன்னொரு தடவை சொல்லுங்க. பசுக்கிட்ட நம்மளுக்கு பால் கிடைக்குது இல்ல மாதாஜி? அப்ப பசுக்கிட்ட
பிரிஞ்சது தானே. ஆனா அந்த பால்லயும் சக்தி இருக்குல்ல நம்மளுக்கு. ஆமா. ஊட்டச்சத்து இருக்கு இல்லையா? அப்ப பகவான் அவங்களோட இந்த பிரிந்த ஜடசக்தி மாயா, அதுவும் எனர்ஜி. அது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம். கிருஷ்ணா இப்ப பசுலேருந்து நம்மளுக்கு பால் கிடைக்குது. பசுகிட்டேருந்து பால் பிரிஞ்சிருச்சு. சரிங்களா? அத நம்ம எடுத்துட்டோம். ஆமா. பால கறந்துட்டோம். எடுத்துட்டோம். எடுத்துட்டோம். ஆ. ஆனா அதுவும் அதுலேருந்து நம்மளுக்கு வைட்டல் நியூட்ரியன்ட்ஸ் இருக்கு. நிறைய கிடைக்குது. அதே மாரி பகவானோட எனர்ஜி தான் இந்த மாயா சக்தி. ஆனா பகவானோட கனெக்டடா இல்ல. பிரிந்த ஜடசக்தி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? அந்த இது 7th சாப்டர்ல கூட பார்க்குறோம் இல்லையா? 7.4 பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு இருக்குன்னு. பூமிரப்போ நலோ வாயு அந்த ஸ்லோகம். ஸோ அதுதான் என்ன அப்படின்னா, அப்ப அதான் சூரியன் வந்துட்டு இப்ப நம்மளோட கதிர் வந்து ரூம்குள்ளார வரும். ஆனா சூரியனும் உள்ளார வந்த மாரி கிடையாது. பகவான் அங்க அது இருக்காங்க. மட்டும்தான் வரும். கதிர் மட்டும் தான் வருது. அந்த மாரி அதே மாரி ஆனா சூரியன் கதிர் வேறையானா இல்ல. இல்ல. இல்லையா? அது அது ஒண்ணு. அப்புறம் வந்து இப்போ இப்ப நம்ம லிவிங் என்டிட்டிலாம் இருக்கோம். குழந்தைங்கலாம் பொறக்குறாங்க. எல்லாருமே நம்ம கிட்டேருந்து வந்தவங்க தான். ஆனா கனெக்டடா இருக்கோமா? இல்ல. ஆனா நம்மளுக்கும் கனெக்ஷன். அதுதான் உண்டு. வந்துட்டு நம்ம இங்க ஆ. வேத அபேத தத்துவம் அப்படின்றதுல அந்த பிரிந்த ஜடசக்தி பகவானோட சக்தியில தான் எல்லாமே. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து 10th சாப்டர்ல அப்படிதான் சொல்லுவோம். ஸோ அதாவது நேச்சுரல் சோர்ஸு அதே வந்துட்டு மேன்மேட் ரிசோர்ஸஸ் அப்படின்னு பார்ப்போம். இப்ப பார்த்தீங்கன்னா நேச்சுரல் அப்படின்னா பகவானால உருவாக்கப்பட்ட மலை, அகடுகள், பறவைகள், மனிதர்கள் இதெல்லாம் பகவானால உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் கண்டிப்பா ஒரு மனிதனால் உருவாக்கப்பட முடியாது. இதெல்லாம் கிருஷ்ணாவால பேஸ் இல்லைங்களா? ஆனா இப்ப இந்த மொபைலு, லேப்டாப் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மனுஷன் செஞ்சிருப்பாங்க. ஆனா அப்ப அதுல மனிதனோட ஆற்றல் இருக்கும். ஆனா அது பேசிக்கா எல்லாமே கிருஷ்ணாவோடது. பேஸ் வந்து பகவானோடது. அந்த விஷயத்துலேருந்து பகவான் உருவாக்குன விஷயங்கள்லேருந்து நம்ம என்ன பண்றோம்? நம்மளோட ஆற்றல பயன்படுத்தி இந்த மொபைலு, லேப்டாப்பு, டேபிளு இந்த மாரி விஷயங்கள்லாம் நம்ம செய்றோம். வீடு கட்டுறது. அந்த அறிவை கொடுக்கிறவரே பகவான் தான். ஆமா. "உன்னில் திறமை நான்" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பேஸ் எல்லாத்துக்கும் சர்வ காரணம், மூல காரணம். உன்னுடைய திறமையில் நான் நான்னா பகவானை குறிக்குது. மனிதருள் திறமை நான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல 7th சாப்டர்ல. திறமையா இருக்கிறவங்கல்ல கிருஷ்ணர் தான் திறமையா இருக்காரு அப்படின்ற ஒரு. ஆமா அதுதான் பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்கன்னு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அது அது பேஸ் பண்ணி நம்ம இந்த அச்சிந்த பேத அபேத தத்துவம் இதெல்லாம நம்ம பார்த்துட்டு வந்தோம். சரியா? அதனால நம்ம இது ஆக்சுவலா ஒரு கான்வர்சேஷன் முறையில இருக்கனால எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது நிறைய தேவைப்படாது இந்த புக்கை பொறுத்த வரைக்கும். பட் ஸ்டில் அந்த பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு நம்ம இந்த இதோட நம்ம சாப்டர் 1ஓட நம்ம கம்ப்ளீட் பண்றோம். பகவானோட அனுகிரகத்துல மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீக் கண்டினியூ பண்ணலாம் சாப்டர் 2ல. ஹரே கிருஷ்ண வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பத்திதான பாவனி வைஷ்ணவனம் நம்ம अनंत कोटि वैष्णवंत की शिला प्रभात की जय। हरे कृष्णा। और निमिष हरे कृष्ण माताजी दंडवत प्रणाम। हरे कृष्णा प्रभु जी। पंचांग प्रणाम प्रभु जी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. மாதாஜி.